ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஏபிஜே பர்ட்ஸ் கோயம்புத்தூர். நான் உங்கள் பிரதீப். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம சண்டே காலனி அப்டேட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறையா பேர்ஸ் வந்து சிக்ஸ் எல்லாமே ஹேட்ச் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த பேருங்கிறது பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் சூஸ் பண்ணிக்கிங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட ஃபஸ்ட் பேர் பார்க்கலாம். ஃபஸ்ட் பேர் பார்த்தோன்னா லாஸ்ட் வீக் வந்துட்டு அரௌண்ட் வந்துட்டு ஒரு 5 eggs வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இந்த வீக் வந்துட்டு ஒரு எக் வந்துட்டு கூட வச்சுருக்காங்க. ஸோ 6 eggs பக்கம் லே பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வீக் தான் இவங்கெல்லாம் ஹேட்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு இவங்களோடது பார்க்கலாம், இவங்க எந்த அளவுக்கு ரிசல்ட் தராங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ செகண்ட் பேர் பார்க்கலாம். செகண்ட் பேர் பார்த்தோன்னா லாஸ்ட் வீக் வந்துட்டு பார்த்தோன்னா நம்ம வந்து ஒரு 2 chicks ஹேட்ச் ஆகிருக்குன்னு சொன்னோம். 4 eggs லே பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தோன்னா 3 chicks வந்துட்டு ஹேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு எக் வந்துட்டு பேலன்ஸ் இருக்குது. ஸோ அதை ஹேட்ச் பண்ணுறாங்களா என்ன ஏதுங்கிறத நெக்ஸ்ட் வீக் நம்ம பார்க்கலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து தேர்ட் பேர், பார்ட் நம்பர் 5 சூஸ் பண்ணியிருந்தாங்க. இவங்க பார்த்தோன்னா அரௌண்ட் இப்போ வந்துட்டு ஒரு 5 eggs டோட்டலாக லே பண்ணியிருந்தாங்க. இவங்க வந்து ஒரு 2 chicks வரைக்கும் ஹேட்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இனி நெக்ஸ்ட் அந்த எக்ஸ் எல்லாமே ஹேட்ச் பண்ணுறாங்களா என்ன எதுங்கிறது தெரியல. ஏன்னா சிக்ஸ் எல்லாமே நல்லா க்ரோத் ஆகிட்டாங்க. ஸோ ஓரளவுக்கு எல்லாமே ஃபெதர் கலர்ஸ் எல்லாமே தெரியுது. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 6. இவங்க பார்த்தோன்னா ஆல்ரெடி ஒரு 5 eggs பக்கம் லே பண்ணிவிட்டு எல்லாமே தள்ளி விட்டுட்டாங்க. இப்போ திரும்பவும் சேம் பார்ட்டில் வந்துட்டு ஒரு 2 eggs வந்துட்டு லே பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க எந்த அளவுக்கு ரிசல்ட் தருவாங்கன்னு தெரியல. ஏன்னா நம்மக்கிட்ட இவங்க நியூ பேர், ஃபஸ்ட்டு கிளச் இவங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்ட் நம்பர் 7. இவங்க பார்த்தோன்னா டோட்டலாக வந்துட்டு ஒரு 3 eggs வரைக்கும் லே பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை க்ளே பண்ணியிருந்தாங்கன்னு கிளியராக நம்ம பார்க்கல, ஏன்னா ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு. இவங்க பார்த்தானா இப்போ வந்துட்டு ஒரு சிக் வந்துட்டு ஹேட்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து 6th பேர். இவங்க வந்து டோட்டலாக பார்த்தோன்னா ஒரு 5 egg வரைக்கும் லே பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் எந்த ஒரு சிக்ஸும் ஹேட்ச் பண்ணல. ஸோ நெக்ஸ்ட் வீக் இவங்க ஹேட்ச் பண்ணுறாங்களா என்ன எதுங்கிற ரிசல்ட் தெரியும். ஏன்னா டேட்டும் ஆகிடுச்சு. ஸோ இனி எல்லாமே சிக்ஸும் ஹேட்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 9 7th பேர். இவங்க வந்துட்டு ஆல்ரெடி பார்த்தோன்னா ஒரு 3 eggs வரைக்கும் லே பண்ணியிருந்தாங்க. சிக்ஸு பார்த்தோன்னா ஹேட்ச் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் எவ்வளோ சிக்ஸ் ஹேட்ச் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. ஸோ நல்லாவே ஒரு ஹோல்டிங் மெத்தடில் உட்காந்துருக்காங்க. நம்ம இவங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு விட்டுட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்ட் நம்பர் 11 8th பேர். இவங்க பார்த்தோன்னா ஒரு 4 eggs வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் எந்த ஒரு எக்கும் வந்துட்டு ஹேட்ச் ஆகலை. பார்த்தோன்னா எக்கோட கலரும் வந்துட்டு ரொம்பவே பிளாக்காக இருக்குது. ஸோ ஹேட்ச் ஆகுமான்னு தெரில. நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 12 9th பேர். இவங்க வந்துட்டு ஹேட்ச் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் எத்தனை எக் லே பண்ணியிருக்காங்க, எவ்வளோ சிக்ஸ் ஹேட்ச் பண்ணியிருக்காங்கங்கிறது தெரியல. ஏன்னா கண்டினியூஸாக நம்ம 4 weeks எடுத்த இதில் எல்லாமே இதே மாதிரி தான் நல்லாவே இன்குபேஷனில் இருந்ததுனால நம்ம இவங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணல, அப்படியே விட்டுட்டோம். ஸோ அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்ட் நம்பர் 13 10th பேர். இவங்க பார்த்தோன்னா டோட்டலாக 3 eggs லே பண்ணியிருக்காங்க. ஒரு 3 weeksஆகவே வந்துட்டு இந்த எக்ஸ் எல்லாமே லே பண்ணிவிட்டு இப்படியே தான் இருக்காங்க. ஸோ இன்னி டைமுக்கு வந்துட்டு ஹேட்ச் பண்ணியிருக்கணும், இன்னி பண்ணலை. ஸோ இனி பார்க்கலாம் ஹேட்ச் பண்ணுறாங்களா என்ன ஏதுன்னு. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 18 11th பேர். இவங்க பார்த்தோன்னா ஒரு சிக் வந்துட்டு ஹேட்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ சிக்ஸை ஹேட்ச் பண்ணியிருக்காங்க இல்லை எவ்வளோ எக்ஸ் லே பண்ணியிருக்காங்கங்கிறது கிளியர் டீட்டெயில் எனக்கே தெரியல. ஏன்னா வீக்லி ஒன்ஸ் தான் நம்ம காலனி செட்டப்குள்ளே போய் பார்ப்போம். ஸோ அதனால் நம்ம ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை அவங்களையெல்லாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 19 12th பேர். இவங்க பார்த்தோன்னா ஒரு 2 chicks வந்து ஹேட்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு சிக் நல்லாவே க்ரோத் ஆகிட்டாங்க. ஒரு சிக் இப்போ தான் இருக்காங்க. ஸோ அடுத்த வாரம் இவங்களோட அப்டேட் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 20 30th பேர். இவங்க வந்துட்டு 13th பேர். இவங்க வந்துட்டு பார்த்தோன்னா ஒரு நியூ பேர் தான், இப்போ தான் எக் லே பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் இவங்க எவ்வளோ எக்ஸ் லே பண்ணுறாங்கங்கிறது டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 22 14th பேர். இவங்களும் பார்த்தோன்னா எக்கு இப்போ வரைக்கும் எந்த ஒரு எக்குமே காட்டல, நல்ல ஒரு இன்குபேஷனில் தான் இருக்காங்க எல்லா பேர்ட்ஸும். ஸோ இந்த சம்மர் சீசனில் இவ்வளோ தூரம் இன்குபேஷனில் இருந்து ரிசல்ட் வருமா என்ன எதுங்கிறது தெரியல. ஸோ நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 24 15th பேர். என்னடா எக் வந்துட்டு ரொம்ப சின்னதாக இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். ஸோ நம்ம உள்ளே வந்துட்டு மரத்தூள் போட்டிருந்ததுனால அந்த மரத்தூளுக்குள்ளே அப்படியே புதஞ்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீக் இவங்க பார்க்கலாம். இவங்களும் நியூ பேர் தான். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் வந்து 25 16th பேர். இவங்க பார்த்தோன்னா ஒரு எக் தான் லே பண்ணியிருந்தாங்க. ஹேட்ச் பண்ணினாங்களா என்ன எதுங்கிற ஸ்டேட்டஸ் வந்து இப்போ வரைக்கும் தெரியல. ஸோ நல்ல ஹோல்டிங்கில் தான் இருக்காங்க. நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். பார்ட் நம்பர் 27 இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 17th பேர். இவங்க பார்த்தோன்னா டோட்டலாக வந்து ஒரு 5 egg லே பண்ணியிருந்தாங்க. 3 weeks ஆச்சு இவங்களும் எக் லே பண்ணி. ஸோ இப்போ வரைக்கும் ஹேட்ச் பண்ணியிருக்காங்களா என்ன எதுங்கிற ரிசல்ட் தெரில. ஏன்னா ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்ட்டு நம்மளும் விட்டுட்டோம். ஏன்னா பேர்ட்ஸ் ஏற்கனவே சம்மர் சீசனில் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. இந்த சமயத்தில் நம்மளும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்ட்டு தான் அப்படியே விட்டுருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 28. இவங்க வந்து ஒரு நியூ பேர் தான். இவங்க வந்துட்டு ஒரு 4 egg வரைக்கும் லே பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு இவங்களோட அப்டேட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இனி எக் லே பண்ணுறாங்களா இல்லை ஹேட்ச் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 28 நம்ம சர்ப்ரைஸான பேர் ஒரு 2 பேர். ஸோ இவங்க தான் அந்த பேர் 29th பார்ட்டு. இவங்க பார்த்தோன்னா சிக்ஸ் வந்து ஹேட்ச் பண்ணியிருக்காங்க. உள்ளே இருக்கிறது பார்த்தோன்னா 2மே ஃபீமேல் தான். ஸோ நம்ம காலனியில் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் இப்படி நடக்கிறது. ஏன்னா 2 பார்ட்டில் வந்துட்டு 2 ஃபீமேல் வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஹேட்ச் பண்ணியிருக்காங்க. நல்லபடியாக ரிசல்ட் இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்ட் நம்பர் 30. லாஸ்ட் வீக் வந்துட்டு பார்த்தோன்னா இவங்க வந்துட்டு எக் எல்லாமே வச்சுருந்தாங்க, ஹேட்ச் பண்ணலை, 5 எக் லே பண்ணியிருந்தாங்க. இந்த தடவை பார்த்தோன்னா ஒரு 4 சிக்ஸ் வரைக்கும் ஹேட்ச் பண்ணிட்டாங்க. சிக்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்காங்க, ஹெல்த்தியாக இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் இவங்களோட அப்டேட் பார்க்கலாம். நம்ம காலனி செட்டப்பில் லாஸ்ட் பேர் 21st பேர் 33 பார்ட் நம்பரு. இவங்க பார்த்தோன்னா ரெண்டுமே ஃபீமேல் தான், பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும். ஸோ இவங்க பார்த்தோன்னா இப்போ வரைக்கும் ஒரு 4 சிக்ஸ் வரைக்கும் ஹேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல பாண்டிங்கில் தான் இருக்காங்க, ஒரு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. வீக் 5 நம்ம காலனி செட்டப்போட அப்டேட் வந்துட்டு இதுதான். ஸோ இந்த அப்டேட் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.